Assalamualaikum நண்பர்களே, வெல்கம் டு ஹிதாயஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா வீட்லயே எப்படி கவ்வா செய்யறது, அதாவது ஸ்வீட்லெஸ் கோவா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வீட்லெஸ் கோவா செய்யறதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பால் பவுடர் ஒரு 200 கிராம் எடுத்து வச்சிருக்கிறோம். பால் வந்து ஒரு 200 ml எடுத்து வச்சிருக்கோம். நெய் தேவைக்கு எடுத்து வச்சிருக்கோம். பேன்ல பாலை வந்து நம்ம ஊற்றிக்கணும். பாலில் இப்போ கொஞ்சம் நம்ம நெய் ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பால் பவுடரை ஆட் பண்ணிக்க போகிறோம். இதில் அந்த சூட்டோட கலரிடுவோம். கட்டி இல்லாமல் கலரிப்போம். அடுப்பு ஆன் பண்ணி சிம்மில் வச்சு நல்லா கலரிப்போம். இது ரெடி ஆகிற இந்த நேரத்தில் பாலில் இருக்கிற சில ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாலில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால இது எலும்புங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் கால்சியம் மட்டும் இல்லை, இதில் ப்ரோட்டீன்ஸும் அதிகமாக இருக்குது. வைட்டமின் ஏ, B1, B2, B12, டி, பொட்டாசியம், மெக்னீஷியம் போன்ற சத்துக்களும் இதில் அதிகமாக இருக்குது. பாலில் லினோலெனிக்ன்ற அமிலம் இருக்கிறதுனால உடம்புல இருக்க தேவையற்ற கொழுப்பையும் இது கரைக்கும். ஓகே, எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த நான் உங்களுக்கு சொன்னேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இந்த பதத்துக்கு வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். இந்த கோவாவை நம்ம கேரட் ஹல்வா, பீட்ரூட் ஹல்வா செய்யும்போது சேர்த்து செய்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட்லெஸ் கோவா ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எங்களோட வீடியோ பார்த்ததற்கு நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.